அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டு கோழி முட்டை நிறையா இருந்தது. இன்றைக்கி ஒரு முட்டை விட்டுருக்கு, தெரியுதா உங்களுக்கு? இது மாதிரி வந்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்க இடத்துல நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வச்சுருவோம். இந்த வாட்டி மாஷால்லான்னு எவ்வளோ முட்டை விட்டுச்சு. என் பசங்களுக்கு கொடுக்காம நான் சேர்த்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து நான் கோழியை வச்சு இந்த அடை வச்சு இது எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ்னு கோழி குஞ்சாயிடணும். ஆனால் இன்றைக்குமே அது வந்து முட்டை விட்டுருச்சு. அப்போ நாளைக்கு தான் வந்து இதை வந்து நம்ம வந்து அடை வைக்க முடியும். இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.